வாசனை வந்துடக்கூடாது. பூனைக்கு முன்னாடி வந்து நிற்பானுங்க. போதும். ரமேஷ் பார்த்து போடு. போடுறேன். வரவங்களுக்கும் போறவங்களுக்கும் ஆக்கி போட்டேன். என் ஆயுசுல பாதி போச்சு. மோகன் சாப்பிடுங்க. உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும். சொல்லுங்க. ரமேஷ் நீ உள்ள போ. இது நல்லா இல்லைங்க. எது? உங்களுக்கு 3 வேலைக்கு வச்சு ஓட்டுறது நானு. நீங்க பேசும்போது நான் உள்ள போயிடுமா? நீ உள்ள போறியா இல்லையா? இவனோட தலைவலி. சொல்லுங்க மோகன். நீ என்ன தப்பா நினைக்க மாட்டேல? என்னன்னு சொல்லுங்க மோகன். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன். எங்க வீட்டுல இப்ப இருக்கிற சூழ்நிலை நான் இதை கேட்டுக்கூடாது. இருந்தாலும் எத்தனை நாளைக்கு இதை மனசுல மூடி வைக்கிறது? மோகன், என் அன்பை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. அன்பா? இது அன்பு இல்ல, காதல். ஏன் பத்மா, நீ என்ன காதலிக்கலையா? வேண்டாம் மோகன், காலம் பூரா நம்ம 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸாவே இருந்துருவோம். இந்த காதல் கல்யாணம் இதெல்லாம் நமக்கு வேண்டாம். நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா? ஸ்டாப் இட். நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு புரியுது. பாரு, உன் ஆஸ்திக்கு அந்தஸ்துக்கு ஆசைப்பட்டு நான் உன்னை காதலிக்கல. அதெல்லாம் எனக்கு தேவையில்லை பத்மா. எனக்கு நீதான் வேணும். இந்த மாதிரி எவ்வளவு வேணாலும் என்னால சம்பாதிக்க முடியும். நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க பத்மா. நிறுத்து. உன் பணக்கார புத்தி நீ காட்டிட்டல. கல்யாணமே வேணாம்னு சொன்னவன் எதுக்கு என் கூட சுத்தின? ஜஸ்ட் ஃபார் என்டர்டெயின்மெண்ட் இல்ல? தப்பு என்னதான். நான் நல்ல யோசனை பண்ணிருக்கணும், பண்ணல. அதுக்கு என்ன மோகன்? இந்த மாதிரி வேற யாரையும் ஏமாத்தாத. ஒருத்தனையை விரும்பு, ஒருத்தனை நம்பு, அவனைய கல்யாணம். சட்டையை மாத்திர மாதிரி காதல மாத்திக்காத. ஏன்னா எல்லாரும் இந்த மோகனம் மாதிரி இருக்க மாட்டான். வகை வகையா செஞ்சு வச்சு அந்த பயலுக்கு சாப்பிட கொடுத்து வைக்கல. இதத்தான் கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டலன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நாட்டு முட்டை. அழாதம்மா. கடவுள் ரொம்ப கொடுமைக்காரம்மா, கொடுமைக்காரன். உனக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்திருக்கவே கூடாதும்மா, கொடுத்திருக்க கூடாது. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண எனக்கே தெரியல. என் கண் எதிரிலேயே மகனையும் மருமகனையும் பறி கொடுத்துட்டேன். இதுக்கப்புறமும் என் கணக்க முடிக்க மாட்டேங்கிறானே அந்த ஆண்டவன். இதையெல்லாம் பார்த்து சகிச்சுக்கிட்டு இந்த உயிரோடு இருக்கிறேன்.